ஹாய் ஆல், வெல்கம் டு மை சேனல். நீங்கள் நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய ஃபுட் ரெசிபி வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மிளகு ரசம் தான் எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சிம்பிள், ஈஸியாக ஒரு 5 மினிட்ஸில் எல்லா பொருளும் இருந்துச்சு அப்படின்னா பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அது கொஞ்சமாக போட்டுட்டு வரமிளகா ஒரு 2 நம்ம போட்டுக்கலாம். பெப்பர் பார்த்திங்கன்னா நார்மலாகவே நம்மளுக்கு கோல்டு வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு மிளகு ரசம் சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ கோல்டு வந்துச்சுன்னா யாரும் மெடிசன் இந்த மாதிரி எடுத்துக்காமல் இந்த மாதிரி நேச்சராக போடுறது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம என்ன போடணும் அப்படின்னா தேவையான அளவு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேவையான அளவு புளி கரைசலை நம்ம ஊற்றிடணும். நல்லா புளி கொஞ்சம் ஒரு கொதி வந்ததும் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி எவ்வளோ நம்ம ஆட் பண்ணுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது சூப்பு மாதிரி கூட குடிக்கலாம். மிளகு ரசத்துக்கு மிளகு, சீரகம், மல்லி இது 3 ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ இதை இந்த மாதிரி நல்லா இடித்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நம்ம மிக்சிலையும் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பல்லு இந்த மாதிரி தட்டி போட்டுடணும். அடுத்து நம்ம மிளகு, சீரகம், மல்லி இது 3 தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம கடைசியாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 கொதி வந்ததுமே பார்த்திங்கன்னா இதை இறக்கிடணும். நம்மளுக்கு கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சு அப்படின்னா அதுவும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தி இதை கொதி வந்ததும் இறக்குனா செம்ம டேஸ்டியான மிளகு ரசம் ரெடி ஆயிரும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கோல்டு இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு இது பண்ணேன். சரி, ஓகே, வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்காக இந்த இப்போ மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கோல்டு எல்லாமே கொஞ்சம் சரியாயிரும். நீங்கள் ரசம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் கூட கொஞ்சம் சூடு பண்ணி சூப் மாதிரி குடித்தா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டாடா.